பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம். 2 ஸ்பூன் போதும் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த. லயன் டேட் சிரப், தினமும் 2 ஸ்பூன் லயன் டேட் சிரப். லயன் டேட் சிரப். சமீபத்தில் மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து குடித்து 24 குழந்தைகள் இறந்தன. அந்த மருந்தை தயாரித்த நிறுவனத்தின் மீதும் உரிமையாளர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இச்சம்பவத்துக்கு பின் சில மாநிலங்களில் இருமல் மருந்துகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. இதை நாடு முழுதும் விரிவுபடுத்த மத்திய மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் திட்டமிட்டு வருகிறது. இருமல் மருந்துகளை பொறுத்தவரை அட்டவணை கே என்ற குறைந்த அபாயம் கொண்ட மருந்துகள் பட்டியலில் உள்ளன. பேண்டேஜ், கிருமி நாசினிகள், பாராசிட்டமால், கிரைப் வாட்டர் உள்ளிட்டவை அட்டவணை கேவின் கீழ் வரும். அவற்றை வாங்க விற்க பெரிய அளவில் கட்டுப்பாடுகள் இல்லை. இருமல் மருந்தையும் எப்போதும் யார் வேண்டுமானாலும் வாங்கலாம். முழுமையான மருந்தாளர் உரிமம் இல்லாதவர்களும் இருமல் மருந்துகளை விற்க முடியும். இதனால் அட்டவணை கேவில் இருந்து இருமல் மருந்தை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான பரிந்துரைகளை மத்திய அரசிடம் மருந்து ஆலோசனை குழு சமர்ப்பித்துள்ளது. அவை பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் ஒப்புதல் கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்பின் டாக்டரின் பரிந்துரை சீட்டும் மருந்து விற்பனைக்கான உரிமமும் கட்டாயமாகிவிடும் என மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர்.